ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எனது அன்பு குழந்தையே, ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் நீ சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய். ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்துப்பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை. ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்து கொண்டிருக்கிறாய். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை. நான் இருக்கிறேன். நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அறியாமல் வெளி தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டிருக்கிறாயே. உன் கனவுகளுக்கும் கற்பனைகளையும் நான் தவறு என்று சொல்லவில்லை. அவைகள் உன் வாழ்க்கையின் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். அதற்குத்தான் நான் விதி மற்றும் மாயையிடம் போராடி கொண்டிருக்கிறேன். என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே நான் அதிகமாக உணர வேண்டும். உன் கனவுகள் நடந்தால் உன்னை விட நான் சந்தோஷமாக இருப்பேன். உன் கனவுகளும் கற்பனையின் ஆசைகளிலும் நீ மிதக்கும் போது என் மனம் பதப்பதைக்கிறது. என் பிள்ளை, நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் விதியின் வசத்தால் நடக்கவில்லை என்றால் உன் மனம் வருந்தும். அதை பார்க்கும் சக்தி எனக்கு இல்லை. உண்மையான வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உனக்கு காண்பித்து நான் நடக்க வைக்கிறேன். அதை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கிறேன். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்க அனுமதிக்க மாட்டேன். எப்போதும் கூறுவேன், உன்னிடம் உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ நடக்காதா என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கான நல்லது மட்டும் எதுவோ அதை மட்டுமே நான் நடத்தி வைப்பேன். என்னுடைய உயிர் நீ. உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. அளவு கடந்த உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசமும் நம்பிக்கையும் பொறுமையுடன் இன்று இருப்பது போல் என்றும் இருப்பாய் என் குழந்தை. நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கிறது. என் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் இதய துடிப்பே நீதான். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று ஜெயமாக வாழ்வாய். என நினைத்த மறுநிமிடமே உன் அருகில் நான் இருப்பேன். இப்போதும் எப்போதும் அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய். காத்து நான் இருக்கிறேன் அப்பா, நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. உனக்குள் திறன் இருக்கிறது. நீ மிகுந்த சக்தி மிகுந்தவன். நம்பிக்கையும் உற்சாகமும் மட்டும் இருந்தால் போதும். வெற்றி இலக்கை அடைந்து விடலாம். விதைகளை எங்கே தூக்கி எறிந்தாலும் அது முளைக்கும். அதுபோல உன்னை யார் தூக்கி எறிந்தாலும் உன் வாழ்க்கை முன்னேறும். எல்லா கடிகாரத்தை நிறுத்தினாலும் கால ஓட்டத்தை நிறுத்த முடியாது. எத்தனை தடைகள் வந்தாலும் உன் லட்சிய பயணம் நிற்கக்கூடாது. விடியும் என்று நினைத்தால் விடிவெள்ளியும் கொடி மலராய் மண்ணில் மலரும். முடியும் என்று நினைத்தால் முள்ளும் மலராய் மாறும். தாயை நம்பு. வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. துவாரகமாயின் குழந்தைகளை எல்லா ஆபத்துகள் கவலைகளிலிருந்து நமது துவாரகமாயி தடுத்து விடுகிறாள். அவள் எளிய பக்தர்களின் தாயாவாள். அவர்களை பேராபத்துகளிலிருந்து அவள் பாதுகாக்கிறாள். ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரே ஒரு முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்துவிடும். அவளது நிழலில் இளைப்பாறுவோர் பேரானந்தம் ஏதுகின்றனர். வெள்ளக்கட்டியின் இனிமையை விரும்பும் எறும்பு தன் மண்டையை உடைத்துக் கொள்வதாயினும் அது விடவே விடாது. சாயி பாதங்களில் உங்களுடைய சரணாகதியும் அதை போன்றே இருக்க வேண்டும். அதை பொறுத்தே சாயி உங்களுக்கு கிருபையை செய்து பாதுகாப்பார். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கின்றேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி செய்ய விடமாட்டேன். உன்னுடன் இருப்பது உன் சாய் தேவா. விடமாட்டேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.